வணக்கம், வெல்கம் டு ஜாக்ஸிஸ் டைரி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு கேஷுவலான வ்ளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஜேடனோட 7th month பர்த்டே. ஸோ நாங்கள் எப்பவும் போல் இன்றைக்கி கேக்லாம் கட் பண்ண போகிறோம். அதுதான் இந்த வ்ளாகில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நிறைய டிஷ்ஷஸ்லாம் பிளான் பண்ணியிருந்தேன். பட் நாங்கள் எந்திரிச்சதே லேட் அண்ட் இன்னும் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல. ஸோ இனிமேல் தான் நான் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ண போகிறேன். கேக்கும் இனிமேல் தான் பண்ண போகிறேன். ஸோ நம்ம பேசிகிட்டே ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம். அம்மா அப்படி அம்மா கிட்ட பேசணும். பேசு. விஜய் வரும்போது அங்கே ஒன்று சாக்கு ஒன்றுதா சாக்கு வரும்போது பேய் மாதிரி அங்கே ஒன்று லைட் இருந்தது. அப்படியோடா? நெக்ஸ்ட் டைம் வரும்போது காட்டுறியா? நெக்ஸ்ட் டைமா? நோ, சும்மா லைட்டு தானா? அது வந்து அந்த அம்மா உள்கால ஃப்ளவர் சீக்குது, அது லைட்டு இது நைட்டுக்கு. ஓ ஐயோ அப்படியா? ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். சரியா? பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இன்றைக்கி தயிர் வடை தான் பிளான் பண்ணியிருக்கேன். மாவுலாம் நேற்றே அரைச்சி வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி சீக்கிரமாக பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பட் சோக்காகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். தயிரில் சோக்காகிறதுக்கு டைம் ஆகும். ஸோ ஒரு 1/2 hour ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இதை நான் தான் இதுதான் நான் ஃபாஸ்ட்டாக பண்ண போகிறேன். வடை செய்கிறதுக்கு மாவு அரைக்கும் போது நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாகவே அரைச்சி அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வடை செய்யும் போது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து செஞ்சோன்னா வடையோட ஷேப் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். அண்ட் இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதில் வந்து சால்ட் ஆட் பண்ணக்கூடாது. அண்ட் வெங்காயம் அது எல்லாமே நம்ம வடை செய்யும் போது தான் ஆட் பண்ணணும். இல்லைனா மாவில் வந்து தண்ணி விட்டுரும் அண்ட் ஷேப் வந்து சரியாக வராது. இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் பிகினர்ஸ் யாராவது பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் ஆஃப் வடை காரம்லாம் கம்மியாக ஜாக்குக்காக ரெடி பண்ணியாச்சு. அண்ட் இது அருணுக்கும் எனக்கும் பச்சை மிளகாலாம் போட்டு காரமாக வடை ரெடி ஆகிட்டுருக்கு. தயிர் வடை பண்ணும்போது சூடான வடையை வார்ம் வாட்டரில் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா தயிர் ஆட் பண்ணோன்னா வடை நல்லா சோக்காகும். ஆயில் ரெசிடியூ மட்டும் நான் வந்து இமீடியட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். இல்லைனா என்னோடய இண்டக்ஷன் குக்டாப்பில் ரொம்ப ஸ்டபர்ன் ஸ்டெயின்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும். ஜாக் சாப்பிட்றியா? நல்லா இருக்கு. சாப்பிடு. எப்படி இருக்கு? ரொம்ப டேஸ்டா இருக்கு. வேலை எப்படி போகுது? போகுது. ஒரு 10 நிமிஷம் மீட்டிங் இருக்கு. வாமா. நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் கொண்டு வா. அப்புறம் நான் தயிரில் போட்டு எடுத்துட்டு வரேன். ஓகே, சூப்பர். வார்ம் வாட்டரில் சோக் பண்ணிவிட்டு நான் தயிர் ஆட் பண்ணதுனால தயிர் வடை வந்து ரொம்ப குவிக்காக ரெடி ஆயிடுச்சு. கார்பேஜ் ட்ரக் வந்திருக்கு. ஸோ இங்கே 2 weeks ஒரு வாட்டி தான் கார்பேஜ் ட்ரக் வரும். ஸோ இப்போ எடுத்து போட்டுடலாம். ஜாக், அம்மாக்கு டோர் ஓப்பன் பண்ணுறியா? ஓப்பன் பண்ண டோர். குப்பை போடணுங்களா? குடி அம்மா உட்காந்து. அப்பா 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 ஏய் அப்பா இங்க பாரு, போஸ்ட் பண்ணு. ஏய், நீ பாட்டு கேமரா வச்சுக்கிட்டு கண்ட மணிக்கு பண்றீங்கடா, கேஷுவல் vlog எடுக்கறேன்னு. ஸோ இப்போ நாங்கள் கேக் செய்ய போகிறோம். இன்றைக்கி நான் வந்து ஸ்விஸ் ரோல் கேக் செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடி இந்த கேக் நான் செஞ்சதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். ஸோ எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி நான் ஒரு ஜிராஃப் பிரிண்ட் ஸ்விஸ் ரோல் கேக் ட்ரை பண்ண போகிறேன்.
ஸோ எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஜாக் அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுறியா? செய்யலாமா அப்போ? வா. ம். ரெண்டு பேரும் நல்லா விளையாண்டுருந்தாங்க. ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக கேக் செஞ்சிடலாம் அப்படின்னு நான் கிச்சனுக்கு வந்தேன். பட் நான் கிச்சனுக்கு வந்ததும் ரெண்டு பேரும் பின்னாடியே கிச்சனுக்கு வந்துட்டாங்க. ஸோ இங்கே ஜேடனுக்கு எவ்வளோ டாய்ஸ் இருந்தாலும் அவன் கிச்சனில் வந்து எல்லா ட்ராய்ஸையும் இழுத்து அதில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் வெளியே எடுத்து போடுறது தான் அவனோட பெரிய ஒரு விளையாட்டு. ஸோ எல்லா பேபிஸும் இப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜாக்கும் சின்ன வயசில் இந்த மாதிரி தான் பண்ணான். கிச்சனில் வந்து எல்லாத்தையும் இழுத்து போடுவான். இன்னொன்று டாய்ஸை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அவனோட அட்டென்ஷனை வந்து இது ரொம்ப அட்ராக்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். என்ன கேக்? ஸோ இங்கே கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சைடில் வந்து ஜாக்குக்கும் சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த கேக் ப்ரிப்ரேஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் நம்ம பேக் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஒரு சாக்லேட் லேயர் ஊற்றணும். அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து நம்ம திரும்ப பேக் பண்ணணும். அப்போ தான் ஜிராஃபோட பிரிண்ட் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போது 2 லேயரையும் சேர்த்து நம்ம பேக் பண்ணி எடுத்தாச்சு. கேக் செய்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் இப்போ தான் பிரியாணி வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஹலோ. வெங்காயம் இஞ்சி பூண்டுலாம் ரெடி பண்ணியாச்சுன்னா பிரியாணி ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிடலாம். ஸோ அதை தான் நான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் சிக்கன் எல்லாமே நான் வந்து நைட்டே க்ளீன் பண்ணி மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ இப்போ எல்லா பர்னர்லையும் பேரலெல்லாம் வேலை போயிட்டுருக்கு. பிரியாணி ரெடி ஆகிட்டுருக்கு அண்ட் கத்திரிக்காய் ரெடி ஆகிட்டுருக்கு அண்ட் பின்னாடி சிக்கன் ரோஸ்ட் ஆகிட்டுருக்கு. நான் பிரியாணி செய்கிறதுக்கு 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.25 கப் தண்ணி ஆட் பண்ணுவேன். ஸோ நிறைய ட்ரை பண்ணதுக்கப்புறமா இந்த ப்ரொப்போர்ஷன் தான் எனக்கு வந்து பர்ஃபெக்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. முதல்ல பார்க்குறதுக்கு அரிசி வேகாத மாதிரி இருக்கும். பட் நம்ம ஒரு 1/2 hour to 45 minutes தம்மில் போட்டுட்டோன்னா ரைஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு டெக்ஸ்சரில் கிடைக்கும். பிரியாணி செய்யும்போது இருக்கிறத விட மிக்ஸ் பண்ணும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப ஆங்ஸைட்டியாக இருக்கும். ஏன்னா 2-3 வாட்டி நான் மிக்சிங் டைமில் வந்து ரைஸ் எல்லாம் பிரேக் பண்ணி குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மிக்சிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ எங்கள் வீட்டில் பிரியாணி செய்யும்போது எப்போவுமே அதோட கம்ப்ளீட் சைட் டிஷ்ஷஸோடு தான் நான் செய்வேன். அப்போ தான் அருணுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பிரியாணி, ரைத்தா அண்ட் கத்திரிக்காய், சிக்கன் ரோஸ்ட் அண்ட் ஃபைனலாக பாயில்டு எக். வீட்டில் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? ஒரு சர்விங் இது பயங்கர டேஸ்ட். சூப்பர். என்னோடய ஜிராஃப் கேக் இங்கே சூப்பராக கூல் ஆயிடுச்சு. இப்போது நான் இதை வந்து ஃபில் பண்ணி ஸ்விஸ் ரோல் மாதிரி ரோல் பண்ண போகிறேன். ஜிராஃபோட பேட்டர்ன் ரொம்ப அழகாக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நான் இதில் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து விப் பண்ணி ஃபில் பண்ண போகிறேன். அதோட கொஞ்சம் நான் ஸ்ட்ராபெரி ஜாமும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ க்ரீம் ஃபில் பண்ணி ரோல் பண்ணியாச்சு. இப்போ எண்ட்ஸை வந்து ட்ரிம் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் நான் செஞ்ச ஸ்விஸ் ரோல் கேக் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ அந்த லேயர்ஸ் அண்ட் ரோல் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஃபினிஷிங்கில் கிடச்சிருக்கு. என்ன கேக்? என்னது இது? ஜிராஃபா? ஜிராஃப் கேக்கா? கேக் வேணும், கேக் வேணும், கேக் வேணும், கேக் வேணும். வேணும், அம்மா கூட விட்டு வா. அம்மா கேட்டுட்டு வா, போய் அம்மா கூட விட்டு. ஓகே. கேண்டில் வைக்கலாம். நல்லா இதுலே கேக். அம்மா வைக்கலாமா கேக்கு? இல்லம்மா. இல்லை நாளைக்கு வைக்கலாமா? அப்போ டீ இல்லை பண்ணலாமா? ஸோ எவ்ரி மந்த் நாங்கள் ஒரே மாதிரி கேக் கட் பண்ணி ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எவ்ரி மந்த் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஏன்னா ஜேடன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டுருக்கான் அண்ட் நிறைய மைல்ஸ்டோன்ஸ் ரீச் பண்ணிகிட்ருக்கான்.
லைக் இந்த மாதம் வந்து வாக்கரில் நிற்க ஆரம்பிச்சிட்டான் அண்ட் வாக்கரில் நடக்கிறான் இப்போது. ஸோ இது வந்து லாஸ்ட் மந்த் மாதிரி இல்லை, நிச்சயமாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அண்ட் என் டைரியோட இன்னொரு பேஜில் இருந்து சீக்கிரமே நான் உங்களெல்லாம் மீட் பண்ணுறேன். நன்றி.